இன்றைக்கி ஒரு ஈஸியாக 5 மினிட்ஸில் சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க, ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகா. நான் இன்றைக்கி 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். வெட்டி வச்ச வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துக்கோங்க. இது கூட இப்போ நம்ம தேவையான மசாலாஸ்லாம் சேர்த்து விடலாம். 1 டேபிள் ஸ்பூன் தனியா, 1 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் ஆயில், உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு மிக்ஸ் பண்ணி வச்ச சிக்கன் எல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் வேக விட்டிங்கன்னா சுவையான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு.